ஹலோ ஹாய்ங்க. ஆஃபீஸ் போன உடனே அந்த காஃபி பிடிக்குதோ பிடிக்கலையோ லாகின் பண்ணதுக்கப்புறம் குடிச்சிருவோம். குடிச்சு முடிச்சது வந்து ஸ்நாக்ஸையும் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் வயிறு கத்தும். லஞ்சுக்கு போவோம். லஞ்சையும் முடிச்சா நம்ம வயிறு உப்புன்னு ஆகிடும். சரி கொஞ்ச நேரம் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். ஸோ நடக்க போனால் அங்கே ஃபோட்டோ எடுக்க நம்ம ஃபோனை கொடுப்போம். ஆனால் நீ என்ன ஃபோட்டோ எடு அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. நம்ம அறிவியெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா நம்மளை யாரும் அப்படி எடுத்து தர மாட்டாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த 2 ஃபோட்டோ ஆட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அகைன் வேலையை முடிச்சுட்டு டிராஃபிக்கெல்லாம் வரதுக்குள்ளே நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா கிளைமேட்டோ சூப்பராக இருந்துச்சு. அந்த காற்று மூஞ்சில் படும்போது குளிர்ச்சியாக இருக்குது. சரி நமக்கு பிடிச்ச பாட்டு அப்படியே ஹெட்செட்டில் போட்டுட்டு நல்லா வைப் பண்ணிவிட்டு வந்தேன் வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தா என் ஃபேஸ் இவ்வளோ டேர்ன் ஆகிருந்துச்சு. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, இதுக்கு தான் சொல்கிறேன் மூஞ்சில் எதையாச்சும் கட்டிக்கிட்டு வாடின்னு. கேட்டேனா அப்போவும் விட்டாங்களா என்னை வேலை. நைட்டும் மறுபடியும் லாகின் பண்ணிவிட்டு ஒர்க் முடிச்சுட்டு தூங்கிட்டேன். பாபா.